ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது எஸ்கேவன் ரோட் கிங் சேனல். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இளமையாக வாழ வேண்டும் என்று எத்தனையோ பேருக்கு ஆசை இருக்கும். இப்படி ஒரு வரத்தினை கிடைக்காதா என்று எத்தனையோ பேர் ஏங்கியிருப்போம். இந்த வரத்தினை ஒட்டுமொத்தமாக வாங்கி வந்தவர்கள் குன்சாயின மக்கள் தான். இவர்கள் இஸ்லாம் மதத்தை தழுவியவர்கள். இவர்கள் வடக்கு பாகிஸ்தான் கரோரம் எனும் மலைப்பிரதேசத்தில் தான் வாழ்கின்றன. குறிப்பாக இவர்கள் அதிகம் வாழும் பகுதி என்னவென்றால் ருசி குன்ஸ் வாலி என்னும் பள்ளத்தாக்காகும். 4ஆம் நூற்றாண்டில் தான் இந்த மலைப்பகுதியில் குடியேறியுள்ளன. உலகில் அதிக ஆண்டுகள் இளமையாக வாழ்வதும், அதிக ஆண்டுகள் ஆரோக்கியமாக இருப்பதும், அதிக ஆண்டுகள் உயிர் வாழ்வதும் இந்த குன்சா இன மக்கள் தான். இந்த குன்சா இன மக்கள் சராசரியாக ஆயுட்காலம் 120 ஆண்டுகள், மேலும் 70 வயது வரையும் மிக இளமையாக தெரிகிறார்கள். இந்த இனத்தில் ஒருவருக்கு கூட கேன்சர் என்ற கொடிய நோய் வந்ததே கிடையாது. பொதுவாக பெண்களுக்கு 45 முதல் 55 வயதிற்குள் மாதவிடாய் விலக்கு முற்றிலுமாக நின்றுவிடும். அதன் பிறகு அவர்களால் குழந்தை பெற இயலாது. ஆனால் இங்குள்ள பெண்களுக்கு 90 வயது வரையும் மாதவிலக்கு நிற்பதே இல்லை. இங்குள்ள பெண்கள் 80 வயதிலும் எளிதாக கர்ப்பம் தெரிக்கிறார்கள், குழந்தை பெறுகிறார்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இவர்களின் மக்கள் தொகை 88,000 மட்டுமே. மேலும் கல்வி மற்றும் விவசாயம் இவர்களின் சிறந்து விளங்குகிறார்கள். இம்மக்கள் புசாஸ்கி எனும் வட்டார மொழியினை பேசுகிறார்கள். மேலும் இந்த மக்கள் தங்கள் அலெக்சாண்டர் பரம்பரையின் வழிவந்தவர்கள் என கூறுகிறார்கள். இவர்கள் வாழ்க்கை முறை: இவர்கள் பெரும்பாலும் சைவ உணவினை மட்டுமே உண்ணுகிறார்கள். அசைவ உணவாக முட்டையை மட்டுமே உண்கிறார்கள். காய்கறிகள், பழங்கள், பால், முட்டை, தானியங்கள், வால்நட், உலர்பழங்கள் ஆகியவற்றை சமைக்காமல் அப்படியே சாப்பிடுகிறார்கள். வால்நட் இவர்களின் பிரத்யேக உணவாக இருக்கிறது. வால்நட் வைட்டமின் B17 அதிகமாக உள்ளதால் இது புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. இவர்கள் வாழும் மலைப்பகுதி அதிக நாட்கள் 0 டிகிரிக்கு குறைவான வெப்பநிலை இருப்பதால் இவர்கள் குளிர்ந்த நீரில்தான் குளிப்பார்கள். இவர்கள் குறைவாக சாப்பிட்டு அதிக தூரம் நடைபயிற்சி செய்வார்கள். ஒரு நாளொன்றுக்கு 5 முதல் 20 கிலோமீட்டர் வரை மிக சாதாரணமாக நடைபயிற்சி செய்கிறார்கள். வருடத்திற்கு குறைந்தது 2 மாதம் முதல் 3 மாதம் வரை பழச்சாறுகளை தவிர வேறு உணவுகளை சாப்பிடுவதில்லை. இதை போன்று இனம் உள்ளதென்று உலருக்கு தெரியாமல் இருந்தது. 1984 ஆண்டு வரை 4ஆம் ஆண்டு இந்த இனத்தில் இருந்து ஒருவர் அப்துல் என்பவர் விமான நிலையத்திற்கு டெல்லி சென்றிருக்கிறார். அங்கு பாஸ்போர்ட் எண்ணை பரிசோதித்த பிறகு அங்கிருக்கும் காவலர்கள் அசந்து நின்றுவிட்டனர். ஏனென்றால் அந்த அப்துலின் வயது 150. தோற்றத்தில் அவர் இளமையாக இருக்கிறார். அப்துலின் பிறந்த ஆண்டு 1832. இந்த நிகழ்வு நடந்த ஆண்டு 1984. இது உண்மை சம்பவம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.